ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு எ நியூ வீடியோ. இது வந்து பார்த்திங்கன்னா, நம்ம ஆக்சுவலாக திடீர் பிளானு. ஸோ அதனால நம்ம கோப்ரோலாம் எடுத்துகிட்டு போக முடியல. இருந்தாலும் நம்ம வந்து மேக்ஸிமம் வந்து மொபைலில் கையில் வச்சுட்டு ட்ரை பண்ணுவோமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ ட்ரை பண்ணியிருக்கேன். சடனாக ஒரு அவசர வேலையாக நம்ம தோட்டம் வரைக்கும் போக வேண்டியது இருந்துச்சுங்க. ஸோ அந்த நம்ம போகக்கூடிய வழிகள் ரொம்ப நல்லா இருக்கும் அப்படிங்கிறதுனால நம்ம கவர் பண்ணி போடலாமே அப்படின்னு சொல்லிட்டு போட்டோம். இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, நம்ம இப்போ போகிறது பார்த்தீங்கன்னா, நம்ம டிடிஎஃப் இருக்கார் இல்லைங்களா, அவரோட ஊர் பக்கத்தில். டிடிஎஃப்னு சொன்னோன்னா இன்னொரு விஷயம் ஞாபகத்துக்கு வருது. இன்றைக்கி வந்து அவரை பற்றி நிறைய விஷயங்கள் வந்து நம்ம சோஷியல் மீடியாவில் பார்த்துட்ருக்கோம். டிடிஎஃப் அரெஸ்ட்டுங்கிறாங்க, அப்படி பண்ணிட்டாரு இப்படி பண்ணிட்டாருங்கிறாங்க. பட் ஆக்சுவலாக வந்து லாஸ்ட்டு ரைடு எங்கே நேபாள் போனப்போ அவர் அந்த யமுனா ரோடுன்னு சொல்லிட்டு ஒரு ரோட்டில் தான் வந்து அந்த மாதிரி ஓட்டினார். 254 என்னமோ டச் பண்ணி ஓட்டி பார்த்தாரு, அவ்வளோதான். கண்டினியூஸாக ரொம்ப தூரம்லாம் போகல. அவர் பைக் எவ்வளோ ஸ்பீடு போகுது அப்படின்னு செக் பண்ணார். பார்த்தீங்கன்னா, எல்லாத்துக்குமே வந்து ஒரு க்யூரியாசிட்டி இருக்கும் இல்லையா, தன்னோட பைக் வந்து டாப் ஸ்பீடு என்னன்னு செக் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதைத்தான் பண்ணினார். வீடியோலேயே அவர் அட்வைஸ் பண்ணார், நீங்கள் யாரும் இந்த மாதிரி ஓட்டாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு. இதை வந்து ஏன் இவ்வளோ பெரிய இஷ்யூ ஆக்குறாங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஒருத்தரோட பிரச்சனையை வந்து ஊதி பெருசு பண்ணி அதில் குளிர் காய்ஞ்சி நமக்கு தான் ஆக போகிறது இல்லைங்க. ஸோ சோஷியல் மீடியாவில் இருக்கக்கூடியவங்க தயவு செஞ்சு யாரையும் ஹர்ட் பண்ணாதீங்க. எல்லோரும் வந்து ஒரு காஸ்ட்காக ஏதோ பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அதனால் இதை வந்து ஒரு பெரிய இஷ்யூ க்ரியேட் பண்ணி ஒரு சீன் க்ரியேட் பண்ணுறதெல்லாம் வேண்டாங்க, பாவம். தம்பி டிடிஎஃப்க்கும் வந்து என்னோடய சஜஷன் என்னென்னா, முடிஞ்ச அளவுக்கு ஸ்லோவாக போய்க்கிங்க தம்பி. ஸோ ஃபஸ்ட் போகிறது சந்தோஷம்தான். இருந்தாலும் உங்கள் வீடியோஸை பார்க்குறவங்க எல்லாமே சந்தோஷத்துக்காக, நீங்கள் போகிற ஸ்பீடுக்காகவே உங்கள் வீடியோஸை பார்க்குறாங்க, இல்லைன்னு சொல்லல. எவ்வளோ என்ன தான் இருந்தாலும் இது ஒரு மெஷின். ஸோ ஒரு ஸ்டேஜுக்கு மேலே அந்த மெஷின் சொல்கிறதால நம்ம கேட்க வேண்டிய சுச்சுவேஷனுக்கு வந்துடும். நம்ம சொல்கிறத கேட்குற மாதிரி அந்த மெஷின் இருக்கணும். அப்போ தான் உங்களோட கண்ட்ரோலில் அந்த வண்டி இருக்குதுன்னு அர்த்தம். ஸோ தயவு செஞ்சு தம்பி, கண்டிப்பாக வந்து கொஞ்சம் ஸ்பீடை கம்மி பண்ணி ஓட்டுங்க. உங்களை நம்பி லட்சக்கணக்கான ஃபேன்ஸ் இருக்காங்க. அவங்களும் இதை தான் ஆசைப்படுவாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஓகே, ரைட். நம்ம இப்போ வந்து எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெள்ளியங்காடு பக்கத்தில் தான் போயிட்டுருக்கோம். அவசரமாக நம்ம ஒரு ஃபார்ம் ஹவுஸ் வாங்கியிருக்கோம். அங்கே ஒரு சின்ன அஃபிஷியலாக எனக்கு ஒரு ஒர்க் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டுருக்கேன். ஸோ என்னால் கோப்ரோ எடுத்துகிட்டு போக முடியல. சடன் பிளான் அப்படிங்கிறதுனால என்னோடய கம்பெனிலேருந்து அப்படியே கிளம்ப வேண்டியதாகிடுச்சு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரு ஹில்ஸ் கிட்ட ரீச் ஆகிறோம். இதில் என்னென்னா, வர வழியில் பார்த்தீங்கன்னா, நம்ம வண்டியில் கொஞ்சம் பிரச்சனைகள் வர ஆரம்பிச்சிருச்சு. செயின் ஸ்ப்ராக்கெட் டக்குன்னு ஒரு மாதிரி அடித்து சவுண்டு வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இப்போ என்னென்னா, அடுத்து வந்து ஏதாவது ஒரு மெக்கானிக் ஷாப்பை பார்த்து நிறுத்தி ரெடி பண்ணணும். அதுக்குள்ளே வந்து நம்ம இந்த ஏரியாவை ரீச் பண்ணிவிடுவோம் அப்படிங்கிற இதில் நான் போயிட்டுருக்கேன். பார்த்தீங்கன்னா, எனக்கு ஆக்சுவலாக இந்த இடம் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும், இந்த ஹில்ஸு. இங்கேருந்து பார்க்கும்போது நம்ம வெள்ளியங்காடு, பெல்லூர் டேம் அந்த ஏரியா சரௌண்டிங்ஸ் ரொம்ப நல்லா அழகாக இருக்கும் வியூ. நான் ஆக்சுவலாக இப்போ ஷார்ட்டாக உங்களுக்கு ஒரு வீடியோ போடுறேன் பின்னாடி பாருங்கள். அந்த ஹில்ஸில் போயிட்டுருக்கோம். அந்த வியூ சூப்பராக இருக்கும். ஆக்சுவலாக ஒரு சைடு பார்த்தீங்கன்னா நமக்கு பாலமலை வியூ வரும். ஒரு சைடு வந்து பார்த்திங்கன்னா பெல்லூர் டேம், அப்புறம் அந்த குமரகுன்று, இந்த மாதிரி சின்ன சின்ன கோயில்கள் இருக்கக்கூடிய ஏரியா. ஸோ இது டோட்டலாக பார்த்திங்கன்னா சுற்றி பார்த்திங்கன்னா அப்படியே அழகாக ஒரு நான் 3 சைடும் பார்த்திங்கன்னா மலைகளாக தெரியும். வியூ அவ்வளோ நல்லா இருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த இடத்துலேருந்து பார்க்கும்போது அதை என்ஜாய் பண்ணுறதுக்காகவே நான் ரெகுலராக இங்கே வருவேன். பாருங்களேன், இந்த வியூ எப்படி இருக்குன்னு பாருங்களேன். அட்டகாசமான வியூ இல்லைங்களா? ஸோ இங்கே தான் எங்கேயும் நம்ம டிடிஎஃப் இருக்கார். ஒரு ஊரும் இதுக்குள்ளே தான் இருக்குது. பட் எங்கே இருக்குது அப்படிங்கிறது கண்டுபிடிக்க முடியல. இருந்தாலும் இந்த நேச்சரை வந்து உங்களுக்கு காமிக்கணும் அப்படிங்கிறதுக்கோசரம் ஒரு வீடியோ எடுத்து போட்டிருக்கோம். பாருங்களேன், கிளியர் ஸ்கை. ஆக்சுவலாக காலையில் நான் கிளம்பும்போது மழை இருந்துச்சு. மதியானம் கொஞ்சம் ஃப்ரீ ஆகிடுச்சு. பார்த்தீங்களா, வியூ எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஊட்டி ஹில்ஸ்லேருந்து இந்த ஏரியா ஃபுல்லாக எவ்வளோ க்ரீனிஷாக எவ்வளோ நல்லாயிருக்கு பாருங்கள். நல்ல வியூ இல்லைங்களா? ஸோ நீங்கள் யாராவது இந்த பக்கம் போயிருந்தீங்க, நீங்கள் இந்த ஸ்பாட் விசிட் பண்ணியிருந்தீங்கன்னாலும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு ப்ளேஸ். இப்போ நான் காமிக்கிற ஏரியா வந்து பாலமலை அந்த ஹில்ஸை டச் ஆகுங்க.
நல்ல வியூ இது. பார்த்திங்கன்னா, இப்போ அடுத்து நான் வந்து ஒரு பைக் ஒர்க் ஷாப் போயிட்டோம். அங்கே வந்து ஒரு மெக்கானிக்கை பிடிச்சி செயின் ரெடி பண்ணிவிட்டு, இப்போ வந்து நம்ம வந்து கிளம்ப ஒரு வழியாக நம்ம தோட்டத்துக்கு வந்துவிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் நம்ம தோட்டம். இதில் மேஜர் ஒர்க்ஸ் கொஞ்சம் போயிட்டுருக்கு. நம்ம இப்போ புதுசாக வாங்கியிருக்கோம். ஸோ அதில் மேஜர் ஒர்க்ஸ் போயிட்டுருக்கிறதுனால அது என்ன பண்ண போகிறோம், என்ன ஏதுங்கிறத வந்து நான் அது கம்ப்ளீட் பண்ணும்போதோ, இல்லை வந்து அது ஒர்க்ஸ் நம்ம பண்ண ஆரம்பிக்கும் போதோ உங்களுக்கு வந்து கொஞ்சம் கிளிப்ஸ் எடுத்து வச்சு நான் கண்டிப்பாக ஒரு வீடியோ போடுறேன். வாழை, பருத்தி இதெல்லாம் போட்டிருக்கோம். இது வந்து நம்ம வீட்டுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய வாழை. வீட்லேயும் கொஞ்சம் சேஞ்சஸ் பண்ண பிளான் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அதனால் நம்ம வந்து இருக்குது தோட்டத்தில். அதெல்லாம் முடிச்சுட்டு ஒரு கிளியர் அப்டேட் போடலாமே அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நீங்கள் இந்த வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்யூ வெரி மச். கீப் சப்போர்ட்டிங். தேங்க்ஸ் ஃபார் 1 lakh subscribers. Thank you.